ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பேபிஸ்க்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்பூன் நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், முழு உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் வச்சு இதை நல்லா ஹீட் பண்ணலாம். அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா கிண்டினீங்கன்னா இது வெந்துடும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையையும் சேர்த்துக்கணும், ஏலக்காவையும் சேர்த்துக்கணும். இதில் வந்து இப்போ நம்ம நல்லா வெந்துருச்சு. இதில் 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம், ஏலக்காவே சேர்த்துக்கிட்டேன். நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்பப்பெல்லாம் வீடியோ போஸ்ட் பண்ணுறேனோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். தேங்க்யூ.